தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கான ஒப்பந்தம் கைச்சாத்து. தோட்ட தொழிலாளர்களின் அதிகரிக்கப்பட்ட சம்பளத்தை வழங்குவது தொடர்பாக தோட்ட தொழிலாளர் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு மற்றும் தொழில் அமைச்சு பிராந்திய தோட்ட தொழிலாளர் நிறுவனங்களுடன் ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளன. இது தொடர்பாக பெருந்தோட்ட உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் திரு சுனில் போகலியத் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். ඇවිලි කර්මාන්ත අමාත්‍යංශයේ ගරු ලේකම්තුමත් කම්කරු අමාත්‍යංශයේ ගරු ලේකම්තුමත් අප සමග මෙහි පැමිණ සිටින්නේ වතු කම්කරුවන්ගේ දෛනික වැටුපේ වැඩිවීමක් ගැන රජයත් සමග රජයේ අයවැය ප්‍රකාශනය මත ඇති වුණු සාකච්ඡා මාලාවකට පසු එළඹී ඇති තීරණයක් උඩ දැනට ගෙවන 1350ක දෛනික වැටුප 1750ක් කරා ගෙන යාමට තමයි මේ ගිවිසුම් ගත වෙන්නේ. එයින් දැනට 1350ක් ගෙවනවා. ඒකෙන් රුපියල් 200ක දීමනාවක් එක්ක පඩි වැඩිවීමක් වැවිලි සමාගම් මාර්ගයෙන් දායක වෙනවා. ඒ වගේම ඉතුරු රුපියල් 200 රජයෙන් ගෙවීමට එකඟතාවයක් පැමිණ සිටිනවා. අපි ඒ ගැන රජයට ඉස්තාමත්ම ස්තුතිවන්ත වෙනවා. ඒ වගේම මෙම දීමනාව නිසා වැවිලි සමාගම් වලට බිලියන 6කට අධික මුදලක් අතිරේක මේ පඩි සඳහා වියදම් වෙනවා. ඒ නිසා අපි බලාපොරොත්තු වෙනවා සියලු දෙනාගේම සහයෝගය විශේෂයෙන්ම ඵලදායීතාවය පැමිණීම එවැනි ක්‍රියාවල් මත මෙම ජාතික කර්මාන්තයේ ඉදිරියටත් ගෙන යාමට සියලු දෙනාගේම දායකත්වය බලාපොරොත්තු වෙනවා. ඒ වගේම වෙළඳ සංගම් වල දායකත්වය මිල ගණන් මේ ආකාරයට හෝ ඊට වැඩිවීමකට ගෙන යාම සඳහා එම සමාගම් වලත් සියලු අයගේ සහයෝගයත් බලාපොරොත්තු වෙමින් රජයටත් ලේකම්තුමාටත් ස්තුතිවන්ත වෙනවා. මෙම ගිවිසුම ජනවාරි 1 වෙනිදා 2026 ජනවාරි 1 වෙනිදා සිට ක්‍රියාත්මක කිරීමට ලැබීම ගැන ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களினால் சமர்ப்பிக்கப்பட்ட 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பொது சேவை மற்றும் தனியார் துறையின் சம்பள அதிகரிப்பிற்கு ஏற்ப தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை 1700 ரூபாவாக அதிகரிக்க முன்மொழியப்பட்டது. இந்த முன்மொழிவுகளின்படி பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் திரு சமந்த வித்யாரத்ன, பிரதி அமைச்சர் திரு சுந்தரலிங்கம் பிரதீப் மற்றும் தொழில் அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க அடங்கிய குழுவுடன் சேர்ந்து பிராந்திய தோட்ட நிறுவனங்களுடன் தொடர்புடைய சம்பளத்தை அதிகரிப்பதற்காக பல சுற்று நீண்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டன. இந்த கலந்துரையாடல்களின் விளைவாக 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை முன்வைக்கும் போது ஜனாதிபதி தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை 1750 ரூபாவாக உயர்த்த நடவடிக்கை எடுத்தார். மேலும் 1350 ரூபாவாக இருந்த அடிப்படை சம்பளத்தை 1550 ரூபாவாக 200 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் வருகைப்படியில் 200 ரூபாவை வழங்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. இதற்கமைவாக 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் 5000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது. அதன்படி ஜனாதிபதி தலைமையிலான தற்போதைய அரசாங்கம் தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை 1350 ரூபாவிலிருந்து 1750 ரூபாவாக 400 ரூபாவால் உயர்த்தியுள்ளது. அதன்படி ஜனவரி மாத சம்பளம் 1750 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டு பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி முதல் தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது.